ஹாய் விவர்ஸ், வாங்க ஊர் சுற்றலாம். நாம் இப்போது சில்வர் ஸ்டோம் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிரப்பள்ளி ஃபால்ஸ்லேருந்து 13 கிலோமீட்டரில் இருக்குது. ஸோ இங்கே வந்து மிஸ்டர் சந்தோஷ் மேனேஜரை மீட் பண்ணுறோம். ஸோ இங்கே என்னென்ன வச்சுருக்காங்க, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றதை அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவோம். வாங்க. ஹாய் சார். ஹாய், வெல்கம். யா, ഇത് സിൽവർ സ്റ്റോം അമ്യൂസ്മെൻറ്റ് പാർക്ക്. ഇത് നമ്മൾ വാട്ടർ തീം പാർക്ക് ഉണ്ട്, അമ്യൂസ്മെൻറ്റ് പാർക്ക് ഉണ്ട്. ആൾമോസ്റ്റ് ഒരു 20 years ബാക്ക് നമ്മൾ സ്റ്റാർട്ട് പണിതാണ്. ഓക്കെ. ഇത് പിന്നീട് നമുക്ക് വന്നതാണ് ഇവിടുത്തെ സ്നോ പാർക്ക് എന്ന് പറയുന്നത്, സ്നോ സ്റ്റോം. അത് 2017 2 years കഴിഞ്ഞു. പിന്നെ നമുക്ക് ഇതിനോട് റിലേറ്റഡ് ആയിട്ട് നമുക്കൊരു റിസോർട്ട് ഉണ്ട്. ഇത് ഇവിടെ അമ്യൂസ്മെൻറ്റ് പാർക്ക് സ്റ്റാർട്ട് ചെയ്തത് ഇവിടെ കുറേ അമ്യൂസ്മെൻറ്റ് പാർക്സ് ഉണ്ട്. അത് ആൾമോസ്റ്റ് സിമിലർ ടൈമിൽ തന്നെ സ്റ്റാർട്ട് ചെയ്യുന്നത്. എന്നാൽ സ്നോ സ്റ്റോം ഫസ്റ്റ് ടൈം കേരളത്തിൽ ഫസ്റ്റ് ടൈം വന്നത് ഇവിടെയാണ്. അപ്പോൾ അതിൻ്റെ ഉള്ളിൽ ഇപ്പോൾ ഒരുപാട് ആൾക്കാർ ഈ സ്നോ ഈ സൗത്ത് ഇന്ത്യയിൽ അധികം ആൾക്കാർ അധികം കാണാത്തതാണ്. ഒരുപാട് വ്യൂവേഴ്സ് വരുന്നുണ്ട്. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே ஸ்னோ பார்க் வந்து இங்கே கேரளாலேயே வந்து ஃபஸ்ட் டைம் இங்கே தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, ஏன்னா நம்ம வந்து ஸ்னோ வந்து கண்டிப்பாக நார்த் சைடில் தான் வந்து நம்ம என்ஜாய் பண்ணியிருப்போம். மேபி சென்னையில் வந்து ஒரு விஜிபி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் ஸோ. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே கேரளாவில் வந்து கேரளா ஸ்டேட்டில் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம்ன்றாரு. ஸோ இங்கே வந்து இதுக்காகவே நிறைய வியூவர்ஸ் வந்து வராங்க, விசிட்டர்ஸ் வராங்க அப்படின்றதும் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஹெலிகாப்டர் ரைட் பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும். ஏன்னா இது ஒரு அரிய வாய்ப்பு நாம் ஹெலிகாப்டரில் போகிறதுக்காக. இவங்க சில்வர் ஸ்டோம் ஹெலிபேட்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்தியிருக்காங்க. அது செப்டம்பர் 2019 நடந்திருக்கு. அதாவது 3 மாதத்துக்கு முன்னாடி 4 நாள் ப்ரோக்ராம் நடத்தியிருக்காங்க. அதில் ஹெலிகாப்டரில் ரைட் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த ரைடுக்கு ஒரு பேக்ஸ்க்கு 2700 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரியே இப்போ கிறிஸ்மஸ்க்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. 21 டிசம்பர் 2019 மறுபடியும் இந்த ப்ரோக்ராமை ஏற்பாடு செய்கிறாங்க. நீங்கள் ஹெலிகாப்டரில் போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த ஹெலிகாப்டர்ல இருந்து இந்த ஃபாரஸ்ட்டையும் இந்த ஃபாரஸ்ட்டில் உள்ள அதிரப்பள்ளி ஃபால்ஸையும் நம்ம ரசிக்கலாம். இந்த ஃபால்ஸ் ஒரு மிகப்பெரிய ஷூட்டிங் ஸ்பாட். கிட்டத்தட்ட நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. புன்னகை மன்னன்ல இருந்து பாகுபலி வரைக்கும் நிறைய மொழிகள்லையும் இங்கே படங்கள் எடுத்திருக்காங்க. இந்த ஃபால்ஸ் பற்றின டீட்டெயில்ஸை இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த ஹெலிகாப்டர் ரைடு பற்றின வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா சில்வர் ஸ்டோமோட கான்டாக்ட் நம்பர்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி ஃபர்தராக டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இப்போ ஸ்னோ தான் போக போகிறோம். ஸோ ஸ்னோவில் என்னென்ன இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க. நம்ம ஸ்னோ போகிறதுக்காக நம்ம ஷூஸை இங்கே ரிமூவ் பண்ணி கொடுத்துடணும். அதோட இவங்க வந்து ஒரு ஷூஸ் அவங்க தராங்க. ஸோ அந்த ஷூஸை வேர் பண்ணி நம்ம உள்ளே போகலாம். வாங்க, உள்ளே என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ வந்து ஷூஸும் ஜாக்கெட்டும் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வேர் பண்ணிட்டோம். வாங்க உள்ளே போய் என்ஜாய் பண்ணுவோம். இங்கே சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்றதை இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்காக இந்த ரூமை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ இதில் வந்து நமக்கு கைட் பண்ணுறதுக்கு மேடம் வந்திருக்காங்க. So good evening sir. Yeah. Welcome to Snowstorm Kerala from One-Stop Park. My name is Angela and I am from Assam. I request your kind intentions for a few moments to provide you some guidance. This will make your time inside the snowstorm more enjoyable and safe. The temperature inside the snowstorm is -10 degrees Celsius and you will be spending 45 minutes inside.
நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தவங்க பேரு அஞ்சனா ஃப்ரம் அஸ்ஸாம். உள்ள கோல்டுக்காக -10 இருந்து -30 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மெயின்டைன் பண்றாங்க. சேஃபா என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இங்க 45 மினிட்ஸ் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். உள்ள காஃபி டீக்கான கஃபேவும் இருக்கு. நம்மளோட உடைமைகள் ஏதாவது காணாம போச்சுன்னா இம்மீடியட்டா ஹெல்ப் டெஸ்க்கை கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. அது மாதிரி இங்க -10 டிகிரி செல்சியஸ்ல உங்க மொபைல் போனையும் கேமராவும் பத்திரமா வச்சுக்கோங்கன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உள்ள ஏதாவது மயக்கமோ அல்லது வாமிட்டிங் ஃபீலோ இருந்ததுன்னா இம்மீடியட்டா உள்ள ஸ்டாஃபை கான்டாக்ட் பண்ண சொல்றாங்க. இங்க ஒரு ரூமும் இருக்கு. அதுல நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் ரீஎன்ஜாய் பண்ணிக்கலாம். உள்ள கேமராஸ் இருக்கு. நாம இங்க என்ஜாய் பண்றத அந்த கேமராஸ் வந்து கேப்சர் பண்ணும். அந்த போட்டோஸை நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் கலெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்மோஸ்ட் வந்து 45 மினிட்ஸ் வந்து நம்ம இங்கே ஸ்டே பண்ணுறோம். ஸோ இங்கே வந்து நமக்கு 45 மினிட்ஸில் வந்து எல்லா ரைடுமே வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இங்கே வந்து -30 டிகிரிஸ் வந்து அவங்க நம்ம இன்ட்ரடக்ஷன் சொன்னாங்க இல்லையா. ஸோ -30 டிகிரியில் நம்ம வந்து இங்கே இருக்கோம். ஸோ இங்கே வந்து கார்னர்லாம் கேமராஸ் இருக்குது. ஸோ அந்த கேமராவை வந்து ஃப்ளாஷ் அடிக்கும் போது நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நமக்கு தேவையான ஃபோட்டோஸை வந்து பிக் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கிது. ஸோ நம்ம வந்து பே பண்ணி இங்கேயும் நம்ம வந்து இதை வாங்கிக்கலாம். வாங்க இன்னும் என்னென்ன இடம் இருக்குன்றதை பார்ப்போம். மேலே கிட் ஜோன் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை மேட் ஸ்லைடும் இங்கே தான் இருக்குது.
இங்கே ஸ்கை வாக்குக்காக ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜும் வச்சுருக்காங்க. உண்மையாகவே ஒரு ஸ்னோ ஹில் ஸ்டேஷனில் இருக்கிற ஃபீல் தான் நமக்கு இங்கே கிடைக்குது. இங்கே அதிகமான பேர் வெட்டிங் ஃபோட்டோகிராஃப்ஸ்க்காகவும் தங்களோட குழந்தைங்களோட பர்த்டே பார்ட்டிக்காகவும் வர்றாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியோட கெட் டுகெதர் ப்ரைவேட் பார்ட்டியும் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆன்டி ரூம் சொல்லிட்டு ஒரு ரூம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இன்கேஸ் யாருக்காவது உள்ளே போய் அவங்களுக்கு சேரலாம், இல்லை ஓவர் கோல்டாக இருக்குது, இல்லை ஏதோ ஒரு வாமிட்டிங் ஃபீல் அந்த மாதிரினா நம்ம வந்து இந்த ரூமில் வந்து அவங்க ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே கம்பூட்ஸ்னு ஒரு டெஸ்க் வச்சுருக்காங்க. அங்கே நமக்கு அவங்க கொடுத்த ஜர்க்கினையும் ஷூஸையும் கொடுத்துட்டு நாம் ரிசப்ஷனில் கொடுத்து வச்சுருந்த நம்மளோட திங்ஸையும் ஷூஸையும் கலெக்ட் பண்ணிக்கலாம். இங்கே கிஃப்ட் ஷாப்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலே ஒரு கஃபேவும் இருக்குது நாம் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்காக. இங்கே மெமரிஸ்னு ஒரு டெஸ்க் இருக்குது. அங்கே நாம் உள்ள என்ஜாய் பண்ண சில ஃபோட்டோஸ் கலெக்ஷனை இங்கே கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்னோ முடிச்சிட்டோம். அடுத்ததான் நம்ம வாட்டர் தீம் பார்க் தான் போக போகிறோம். அங்கே என்னென்ன கேம்ஸ் வச்சுருக்காங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்ற டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க தீம் பார்க்கில் என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். இந்த வாட்டர் தீம் பார்க் ஸ்டார்ட் பண்ணி 20 இயர்ஸ் ஆகுதாம். அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்னோ பார்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதோட ரிலேட்டடா ரெசார்ட்ஸும் இவங்க வச்சிருக்காங்க. அந்த ரெசார்ட் பத்தின டீடைல்ஸை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ இந்த சில்வர் ஸ்டோம் அம்யூஸ்மெண்ட் பார்க் எப்படி மெயின்டைன் பண்றாங்க, இங்க என்னென்ன ரைட்ஸ் இருக்குன்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்க டிக்கெட் கவுண்டர் பக்கத்திலேயே காம்போ ஆஃபர்ஸ் டிக்கெட்னு தனியாவே ஒரு கவுண்டர் இருக்கு. வாட்டர் தீம் பார்க்குக்கும் ஸ்னோ பார்க்கும் சேர்த்து 1050 rupees சார்ஜ் பண்றாங்க பர் அடல்ட்டுக்கு. கிட்ஸுக்கு 880 rupees சார்ஜ் பண்றாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு 760 rupees சார்ஜ் பண்றாங்க. இங்க இவங்க அம்யூஸ்மெண்ட் பார்க் டிக்கெட்ஸ் பர் அடல்ட்டுக்கு 673 rupees சார்ஜ் பண்றாங்க இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. அது மட்டும் இல்ல சைல்டுக்கு 555 rupeesம் சீனியர் சிட்டிசனுக்கு 437 rupeesம் சார்ஜ் பண்றாங்க. இங்க ஸ்னோவோட பிரைஸ் டீடைல்ஸ் பாத்தீங்கன்னா பர் அடல்ட்டுக்கு 530 rupeesம் கிட்ஸுக்கும் சீனியர் சிட்டிசனுக்கும் 471 rupeesம் சார்ஜ் பண்றாங்க. இங்க கிட்ஸுக்கு ஹைட் வச்சு தான் டிக்கெட்ஸ் சார்ஜ் பண்றாங்க. அதாவது 90 centimeters பிலோ கிட்ஸுக்கு டிக்கெட்ஸ் தேவையில்லை. ஸ்னோக்கு மட்டும் 150 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை ஸ்கூல் ஆர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் தராங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா இவங்களோட நம்பரை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி ஃபர்தராக டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம தமிழ் ட்ரிப் வியூவர்ஸ்க்காக இங்கே ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. சம்டைம் காம்போல அல்லது பேவரேஜில் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹெல்ப் டெஸ்கில் தமிழ் ட்ரிப் வியூவர்ஸ்னு சொன்னீங்கன்னா அதுக்கான கூப்பனை உங்களுக்கு கொடுப்பாங்க. இவங்களோட ஃபர்ஸ்ட் அஜந்தாவே ஏகோ ஃப்ரெண்ட்லி பார்க் தான். அதுவும் இவங்க இங்கே ஒரு பட்டர்ஃப்ளை கார்டன் வச்சிருக்காங்க. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். விதவிதமான பட்டர்ஃப்ளை இங்கே இருக்கு. அந்த பட்டர்ஃப்ளையோட வெரைட்டிஸும் பிளஸ் அதோட லைஃப் சர்க்கிளையும் இவங்க வச்சிருக்காங்க. அதை பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகாவே இதை மெயின்டைன் பண்றாங்க. அதுக்காகவே அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே ஆகணும். ஆஸ் யூஷுவல் தான் மற்ற அம்யூஸ்மெண்ட் பார்க் மாதிரி இவங்களும் ட்ரை ரைட்ஸும் வாட்டர் ரைட்ஸும் தான் வச்சுருக்காங்க. இங்கே மோர் தென் 50 ரைட்ஸ் இருக்கா. ஃபஸ்ட்டு நாம் ட்ரை ரைட்ஸில் என்னெல்லாம் இருக்குன்றத பார்ப்போம். இந்த ட்ரை ரைட்ஸில் ஃபஸ்ட்டாக நாம் ஜெயிண்ட் வீலை தான் பார்க்க போகிறோம். இந்த ஜெயிண்ட் வீல் பார்க்க சின்னதாக இருந்தாலும் ரைட் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம சேஃப்டிக்காக ஃபுல்லாகவே க்ளோஸாக இருக்குது. இங்கே ரொம்ப ஜாலியாக இருக்குது. இங்கே என்னென்ன ரைட்ஸ் எங்கெங்கே இருக்குன்ற டீட்டெயில்ஸும் போர்டு வச்சுருக்காங்க. நாம் அடுத்ததாக ஸ்ட்ரைக்கிங் கார் தான் போகிறோம். அடுத்ததாக பெடல் போட்டிங் இருக்குது. இங்கே ஃபேமிலியோட ஜாலியாக இருக்கலாம். இது ஜுராசிக் ஸ்பிளாஷு. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வாட்டர் ரைடில் பார்க்கலாம். நாம் அடுத்ததாக ஹாரர் ஹவுஸ் தான் போகிறோம். ரொம்ப த்ரில்லாக இருந்தது. தயவு செஞ்சு இதயம் பலகீனமானவங்க இங்கே வந்துடாதீங்க. ப்ளஸ் ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கும் தான். நாம் அடுத்ததாக இன்ஃபினிட்டி கிளாஸ் ஹவுஸ்க்கு தான் போக போகிறோம். இங்கேயும் செம என்ஜாய்மெண்ட்டு.
இங்கே ஃபுல் கிளாஸஸில் எது வழின்னே தெரியல, அந்த அளவுக்கு இங்கே மெயின்டைன் பண்ணுறாங்க. கேமராவை 2 இடத்துல மோதிட்டோம், அந்த அளவுக்கு சூப்பராக இவங்க டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. அதோட இங்கே ஒரு சின்ன பாலத்தில் நம்மளை சுற்றி கலர்ஸ் ஒன்று ரவுண்ட் அடிக்கும். அந்த கலர்ஸில் நம்ம ஏறின உடனேயே கலர்ஸ் அங்கேயே நிற்கும், நாம ரோல் ஆகிற மாதிரி உள்ள ஃபீல் கொடுக்குறாங்க. அது வேற லெவல். நான் ரொம்ப ரசித்து என்ஜாய் பண்ண இடம் இதுதான். இது வார்த்தையால் சொல்ல முடியாது. நீங்கள் வந்தால் கண்டிப்பாக இதை என்ஜாய் பண்ணலாம். அடுத்ததான் நாம விங் ரோலர் கோஸ்ட்ல தான் இருக்கும். இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். இங்கே வச்சிருக்கிற ரைட்ஸ் எல்லாம் ரொம்ப த்ரில்லான ரைட்ஸ்லாம் கிடையாது. ஏன்னா அதிகமாக ஃபேமிலியோட கிட்ஸை கூட்டிகிட்டு வரதுனால அவங்க என்ஜாய் பண்ணுற மாதிரியான கேம்ஸ் தான் வச்சிருக்காங்க. ஸோ நாம ரொம்ப தைரியமாக சேஃபாக எல்லா ரைடுமே என்ஜாய் பண்ணலாம். இங்க ஃபிஷ் ஸ்பா இருக்கு. இது ஒரு வகையான ரிலாக்ஸேஷனுக்காக வச்சிருக்காங்க. நம்ம கையை உள்ள வச்சதுமே அத்தனை மீனும் நம்மளை கொறிக்கும் போது அது ஒரு மாதிரியான ஃபீல் ரொம்ப நல்லா இருக்கு. நார்மலா டிஷர்ட், ட்ராக்கு, அப்புறம் டாய் ஷாப்ஸ், கஃபே, கிஃப்ட் ஷாப்ஸ் எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் தான் மற்ற அம்யூஸ்மெண்ட் பார்க் மாதிரி இங்க உள்ள லாக்கர் ஃபெசிலிட்டிஸும் ட்ரெஸ்ஸிங் ரூம் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. ரொம்ப நீட்டாவும் கிளீனாவும் இருக்கு. அதோட ஃபர்ஸ்ட் எய்டும் இங்கே வச்சிருக்காங்க. இங்க ப்ரேயர் ஹாலு, ஃபீடிங் ரூம்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லாக்கர் ரூம் பக்கத்தில் தான் XD சினிமா இருக்கு. அங்கே என்ன இருக்கு, எப்படி ஃபீல் இருக்குன்றத போய் பார்ப்போம். இந்த மாதிரியான 3D கிளாஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம போட்டுட்டு நம்ம இந்த ரைடை வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ சீட் பெல்ட்ஸ் எல்லாம் மறக்காமல் போட்டுக்கங்க, ஏன்னா அவ்வளோ த்ரில்லாக இருக்கும். இந்த XD சினிமாவில் நமக்கு செம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. செம த்ரில்லான ரைடில் போன மாதிரி உள்ள ஃபீல் தான் கிடச்சிது. இது வார்த்தையால் சொல்ல முடியாது. செம என்ஜாய்மெண்ட். கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா செம என்ஜாய் பண்ணலாம். இங்கே உமன் ஹரசிங் பனிஷபிள் போர்டும் வச்சுருக்காங்க. அது உங்கள் கவனத்துக்காக. அடுத்ததாக நம்ம சைனா வில்லேஜ் தான் போக போகிறோம். இங்கே சைனா வில்லேஜ்னு ஒரு ஏரியாவை அமைச்சிருக்காங்க. இங்கே எந்த மாதிரியான கேம்ஸ்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். இங்கே சைனீஸ் டவுன் மாதிரியான தீம்ஸ் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே ஃபர்ஸ்ட் ரைடாக ஸ்லம் பாம் தான் போனோம். அம்மாடியோ செம ரைடுப்பா. அடுத்ததா பைரட் ஷிப். இதுல கிட்டத்தட்ட நம்ம எல்லோருமே போயிருப்போம். ஏன்னா எக்ஸிபிஷன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது ஜெயிண்ட் வீலும் இந்த ஸ்விங் ஷிப்பும் தான். அடுத்ததாக கிட்ஸுக்கான கேம்ஸ்லாம் இருக்குது. ஒரு ஃப்ளையிங் ரைடும் இங்கே கொடுக்குறாங்க. அது அப்படி மேலே போய் கீழே இறங்குறதுக்கும் நல்லாயிருக்கு. இந்த ரைடு எல்லாமே நீங்களும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்க. நான் ஏன் இவ்வளோ எக்ஸைட்டோட என்ஜாய் பண்ணுறேன்னா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இது மாதிரியான ஒரு சேஃபாக ரைடு போகிறதால ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட் தான். இங்கேயும் ஒரு கிட் ஜோன் வச்சுருக்காங்க. அடுத்ததான் நாம் ஸ்கை ஜெட்டில் தான் போக போகிறோம். இங்கேருந்து இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கு ஃபுல்லாக சுற்றுற மாதிரியான வடிவமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு பெரிய டிராகனோட ஸ்கல்ப்ட் வச்சுருக்காங்க. அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்ததான் நம்ம சேஞ்சிங் ரூமில் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வாட்டர் ரைட்ஸ் போக போகிறோம். இங்கே எந்த மாதிரியான வாட்டர் கேம்ஸ் வச்சுருக்காங்கன்றதை பார்ப்போம் வாங்க.
நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது இந்த கிட்ஸ் பூல் தான். ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபோர்ட் மாதிரி அதை டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு. கிட்ஸ் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இதை டிசைன் பண்ணி மேக் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோலேயே கவனிச்சிருப்பீங்க எவ்வளோ க்ளீனாக நீட்டாக வச்சுருக்காங்கன்றத. எனக்கு இங்கே பிடிச்சது இந்த நீட் அண்ட் க்ளீன் தான். அடுத்ததாக நாம் போகிறது ஜுராசிக் ஸ்பிளாஷ். இங்கே ஒரு போட்டில் ஸ்லோவாக கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் கூட்டிகிட்டு போவாங்க. அதில் மேலே ஏறும்போது ஒரு ஃபீல் வரும். அந்த ரைடு முடியும் போது வேறு லெவல் ஃபீல் கிடைக்கும். அந்த என்ஜாய்மெண்ட் மூமெண்ட் தான் இந்த கிளிப்பிங். அதுக்கடுத்ததாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ளையிங் டச்மன் சூப்பர் ஸ்லைடிங் மாதிரியான ஒரு ஸ்லைடிங் தான். இங்கே ஃபன் லவ்விங் பர்சனுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக நாம் டர்போ ட்விஸ்டர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே செம த்ரில்லான ஒரு ஃபன் தான். ஒரு பெரிய டனல்குள்ளே போன எக்ஸ்பீரியன்ஸ் தான் இங்கே நமக்கு கிடச்சிது. அடுத்ததாக நாம் மாஸ்டர் பிளாஸ்க்கு தான் போக போகிறோம். இந்த வாட்டர் ரைட் போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் ஏறதுக்கு முன்னாடியே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இங்கே 3 ஃப்ளோராக பிரித்து வச்சுருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சூப்பர் ஸ்பிளாஷும், செகண்ட் ஃப்ளோரில் டர்போ ட்விஸ்டர், வைல்ட் ஃபால்ட் ரைட், வைல்ட் மேட் ரைட், ஹராக்கிரி மாதிரியும், தேர்ட் ஃப்ளோரில் மாஸ்டர் பிளாஸ்டரும் இருக்குது. இந்த ரைட்ஸ் எல்லாம் தான் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நாம் முன்னே சொன்ன மாதிரி எல்லாமே சேஃப் ரைடு தான். அதனால் இங்கே வந்தோம்னா ஃபுல்லி ஃபன் அண்ட் என்ஜாய்மெண்ட் மட்டும்தான். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் என்ஜாய் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு சூப்பரான லொகேஷன் அண்ட் அட்மாஸ்பியர்ல தான் இந்த தீம் பார்க் இருக்கு. இங்க டைமிங் பாத்தீங்கன்னா சீசன் டைம்ல மார்னிங் 10:30ல இருந்து ஈவினிங் 7 வரைக்கும் அம்யூஸ்மெண்ட் பார்க்கும், மார்னிங் 10ல இருந்து ஈவினிங் 10 வரைக்கும் ஸ்னோ பார்க்கையும் நடத்துறாங்க. ஆஃப் சீசன்ல மார்னிங் 11 o'clockல இருந்து ஈவினிங் 6:30 வரைக்கும் அம்யூஸ்மெண்ட் பார்க்கும், மார்னிங் 10ல இருந்து ஈவினிங் 8 வரைக்கும் ஸ்னோ வச்சிருக்காங்க. அடுத்ததாக நம்ம வேவ்ஸ் தான் போகிறோம். இங்கே டைமிங் கீப் அப் பண்ணுறாங்க. இங்கே ஜென்ஸும் லேடிஸும் தனித்தனியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் செட் பண்ணியிருக்காங்க. இங்கே கேமராஸ் அலோட் இல்லை. ஸ்பெஷல் பெர்மிஷனால ஒரு சில டேக் மட்டும்தான் எங்களால் எடுக்க முடிஞ்சுது. இந்த வேவ்ஸ் முடிஞ்சதுமே ரைன் டான்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அங்கேயும் ஃபுல் ஃபன் மட்டும்தான். ஆல்மோஸ்ட் எல்லா கேமும் முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். அதோட இங்கே அக்ரோபேட்டிக் ஷோன்னு ஒன்று நடத்துகிறாங்க. அதோட சில கிளிப்பிங்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்டன்ஸோட ஃபுல் வீடியோவை நான் தனியாக போடுறேன். அதை பார்க்கணுன்னு விருப்பம் உள்ளவங்க கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் பார்க்கலாம்.
இங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான அடுத்த ஒரு இடத்துல சந்திப்போம். பை.